भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय नित्यानंद जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। हरे कृष्णा। இது படிச்சாச்சு மாதாஜி, நீங்க விளக்கம் சொல்லணும் மாதாஜி. இது படிச்சாச்சு மாதாஜி. ஆஹா இதுவே வருது, ஒரு செகண்ட் வாங்க. நம்ம படிச்சுட்டோம், நான் விளக்கம் சொல்லணும். ஓகே, ஏன் அவங்க கரெக்டா வந்துட்டாங்கல்ல அந்த டைம். ஓகே 51. ஓகே மாதாஜி 41 அதான் பாக்குறேன், என்னடா மதர்லாம் வருதே அப்படின்னு. ஓகே, நோ ப்ராப்ளம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய மகாபிரபு வந்து அத்வைத ஆச்சாரிய கிட்ட சொல்றாரு, கிருஷ்ணா கான்சியஸ் வந்து எல்லார்கிட்டயும் கொடு, எல்லாருக்குமே சண்டாலா கொடு அப்படின்னு. ஸோ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா என்ன சொல்றாருன்னா, அவர் டிவோட்டிஸ் எல்லாருக்குமே வந்து கிருஷ்ண பக்திய எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணு. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம காஸ்ட் கம்யூனிட்டி எல்லாம் இப்பதான் வந்திருக்கு. 500 வருடம் முன்னாடி அவ்வளோ இல்லை. ஏன் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவே இங்க சொல்லியிருக்காரு பாருங்க. ஹரிதாஸ் தாக்கூர் வந்து சூத்ரா, லிட்ரலி பார்ன் சூத்ரா, ரைட்? அவரையும் அவர் லிட்ரலி அந்த கடைசியா அவர் தான் தூக்கிட்டு போறாரு. அப்பனா அந்த லெவலுக்கு அங்க அந்த டைம்ல ஃபாலோ ரொம்ப அட்லீஸ்ட் ஒன் செட்டா வந்து ஃபாலோ பண்ணணும்னு அவர் ப்ரொமோட் பண்ணவே இல்லை. அதனால அவர் என்ன சொல்றாரு, ஒன்னே ஒண்ணு என்ன ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாரு. அவர் எந்த ஜாதியா இருந்தாலும் சரி மாதாஜி, அவங்க சொல்ற அந்த இதெல்லாம் கரெக்டா நடந்து நம்ம வந்து பக்தியை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி எப்படி நான் சொந்தமா சொல்லலாமா? இல்ல சனாதன தர்மம் அதெல்லாம் வந்து அந்த வைஷால் அந்த மாதிரி எல்லாம் இல்ல மாதாஜி, வைஷ்ணவன் எல்லாம் இல்ல மாதாஜி. நம்ம அந்த ஹரே கிருஷ்ணா சொல்ல வரணும். அந்த டிசிப்ளின் சக்சஷனை ஃபாலோ பண்ணணும்னு 2 கேட்டகரி இருக்காங்க. அத்வைத ஆச்சாரியா, நித்யானந்த பிரபு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அத்வைதா குலம், நித்யானந்த குலத்துல இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தான் என்னோட பொண்ணோட கிளாஸ்மேட் இல்ல ரூம்மேட்டா இருக்கா அங்க. சோ அப்ப அவங்களோட எடுத்த உடனே சைத்தன்யா நம்ம வச்சிருக்கோம் இல்லையோ, அந்த போட்டோ தான் அவங்க டேபிள்ல கூட இருக்கு. அப்பனா இன்னும் அவங்க வந்து பாரம்பரியமா ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத பாக்கலாம். எல்லாமே ஆனியன் கார்லிக் இல்லாம சாப்பிடுறது எல்லாமே அப்படியே அவங்க ஃபாலோ பண்றாங்க. சோ நிறைய பேர் இருக்காங்க, பிராமணால இருந்து கடைசியில வரைக்கும் சண்டாலா வரைக்கும். சண்டாலான்றவங்க வந்து சூத்ராவை விட பிலோ தட் கிளாஸ் அப்படின்னு. சோ இப்ப வந்து கலியில பார்த்தோம்னா எல்லாருமே சூத்ரா தான், அதை விட கீழே இறங்கிட்டு இருக்கோம். பட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து சூத்ரா லெவல்ல தான். சோ இன்னைக்கு வந்து என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா, பிராமணர் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல யார் வேணா அந்த பிராமணர் போஸ்ட் எடுக்கலாம். மத்தாஜி இப்ப என்ன பிராமணர் பொசிஷன் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கிறதுலே நிறைய பிராமணர் இருக்காளே அப்படின்னு இல்ல. கிருஷ்ணர் ரொம்ப கிளியரா சொல்றாரு, சதுர்வர்ணம் மயா தேதிய குணகர்ம விபாகஷ தஸ்ய கர்த்தாரம் அபிமான் வித்யா கர்த்தாரம் அப்தியம். ஸோ பேசிக்கலி என்ன, சதுர்வர்ணம் 4 வர்ணங்கள் இருக்கு. அதுல வந்து எதை வச்சு பண்றாங்க, ஆன் வாட் பேசிஸ்? கிருஷ்ணர் தான் கிரியேட் பண்ணாரு, பட் எந்த பேசிஸ்ல? அந்த இது பிறந்த பர்த் இல்ல. நெக்ஸ்ட் எந்த ஜாதி ஆக்ஷன்ஸால மாதாஜி. ஆக்ஷன்ஸ் ஒண்ணு கரெக்ட், கர்மா இன்னொன்னு
தகுதிகளை வச்சு செய்யறாங்க மாதாஜி. அவங்க அவங்க எப்படி தகுதியும் இல்ல. இப்ப நான் ரிச், அப்ப நான் பிராமினா? நீங்க இல்ல வந்து மாதாஜி. ரொம்ப ரிச், அப்ப வந்து நீங்க வைஷ்ணவாவா? இல்ல இல்லையா? இல்ல மாதாஜி, குணம் குணம் குவாலிட்டிஸ் மற்றும் கர்மா. குணங்களை வச்சு செய்யறாங்க மாதாஜி. குணம் அண்ட் கர்மா. அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சொன்னேன். பேஸ்ட் ஆன் ஒன்ஸ் குணா அண்ட் கர்மா, ரைட்? ஆக்ஷன் சொன்னது கரெக்ட். கர்மா, குணம்ன்றது குவாலிட்டி. ஸோ குவாலிட்டிக்கு ஈக்குவலன்ட் வேர்டு தான். ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாருக்குமே வந்து அக்யூரேட் என்ன இருக்கு அந்த பௌதிகத்துல. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எங்க உலகத்துல பார்த்தாலும் பிரேயர் டே அப்படின்னு. இப்போ மத்த ரிலீஜன் கூட நம்ம வந்து நார்மலா பார்த்தா கிறிஸ்டியன், முஸ்லிம் எல்லாம் சண்டை போடுறோம். நியாயப்படி பார்த்தா நம்ம எல்லாம் ஒரு கட்சியா இருந்துட்டு ஏத்திஸ்ட் நான் ஏத்திஸ்ட்னு சண்டை போடணும். எதுக்கு சண்டை போடணும்னு நான் சொல்ல வரேன்னா, பகவானே இல்லைன்னு சொல்றவன் வந்து அகங்காரம் பிடிச்சவன். இதுதான் என் பகவான்னு புரிஞ்சுக்கிட்டவன் வந்து எந்த லெவல்ல வேணா இருக்கலாம், பிரம்மன் ரியலைசேஷன். பட் அட்லீஸ்ட் அவன் அந்த பாதையில இருக்கான், ரைட்? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால எல்லாருமே வந்து என்னன்னா அந்த ஆம், கலியுக வாசிகளா இருக்காங்க. இப்போ இந்த நாள் வந்து கலியுகத்துல ரொம்ப காமன் ஆயிடுச்சு, ரைட்? இப்போ பாத்தீங்கன்னா illicit செக்ட், மீட் ஈட்டிங், கேம்பிளிங், இன்டாக்சிகேஷன், இதெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். பட் ஏதோ ஒரு விதத்துல பார்ப்பாங்க. இப்போ பாத்தீங்கன்னா பயங்கர பிராமின் ஃபேமிலியில இருக்கிற பிறந்தவங்க கூட மீட் ஈட்டிங் பண்ணலனாலும் ஏதோ ஒரு ஃபார்ம். இப்பெல்லாம் கேக்லன்னா நான் பாக்குறது இல்ல மாதாஜி, அப்படியே நான் சாப்பிடுறேன். ஓகே, இப்போ கேக்ல பார்க்காம சாப்பிட்டா நீங்க சொல்வீங்க மாதாஜி ரம்மு வந்து அது குக் பண்றச்சே அது ஆல்கஹால் கண்டென்ட் பேர்ன் ஆயிடுச்சு, ஒத்துக்கிறேன். ஆனா எக்கோட கண்டென்ட் ஒன்றும் பேர்ன் ஆகுதுல்ல, முட்டையோட கண்டென்ட் அங்கதான் இருக்கும். சிலர் வந்து சொல்றாங்க மாதாஜி இப்பெல்லாம் ஆர்டிபிஷியலா முட்டை தயாரிக்கிறாங்க அது நான்வெஜ்ல. ஆர்டிபிஷியலா முட்டை தயாரிக்கிறது வெஜிடேரியன் இல்ல, நான் வெஜிடேரியன் அவங்களே சாப்பிடாதன்னு சொல்றாங்க. அப்போ என்ன இந்த மாதிரி குதர்க்கமா நம்ம பேசுறது? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? இட் இஸ் நாட் டு பி டேக்கன். இப்போ மைனீஸ், எக் பேஸ்ட், வெஜிடபிள் பேஸ்ட் மைனீஸ் நம்ம சாப்பிட்டோம்னா எக் பேஸ்ட் மைனீஸ் சாப்பிடக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏன் பேன் பண்ணியிருக்காங்கன்றத பத்தி எல்லாம் நான் பேசல. அவங்களே சாப்பிடக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருந்தா அப்ப நிறைய விஷயங்கள் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இஸ்கான் பாத்தீங்கன்னா எதுக்கோசரம் ஃபார்ம் ஆயிருக்கும்? கிருஷ்ண பக்தியை கொடுக்குறோம். கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு? கிருஷ்ண பக்தியை கொடுத்தா என்ன என்ன ஆகும்? ஏன் அப்பதே கொடுக்கணும் நம்ம நம்ம கிருஷ்ண பக்தி? பகவான் போய் சேருவோம். கிருஷ்ண பக்தி அதிகமா நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா கிருஷ்ண பக்தியை அதிகமா வளர்த்துக்கிட்டோம்னா கிருஷ்ணரை போய் சேருவோம். அப்ப ஏன் கொடுக்கணும்? நான் வந்து வளர்த்துக்கிறேன், ஒரு மூலையில உட்காந்து நான் வளர்த்துக்கிறேன். நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும்? ஏன் நீங்க அது நீங்க எல்லாருக்கும் போய் எனக்கு சேரணும் மாதாஜி. அந்த அது கிருஷ்ண அப்பதான் போய் சேரும் மாதாஜி. ஒருத்தரோட எல்லாருக்கும் ஒருத்தர் போய் சேரணும். பரவி பரவி இதாகும். நம்மளுக்கு தூய பரவி பக்தி பரவி நடக்கணும். வெரி தூய நைஸ் பத்மா பக்தி மாதாஜி. தான் உண்டி இல்லாம எல்லாருக்கும் பரவி எல்லாரையும் சேர்க்கணும்ன்ற எண்ணம் இருக்கணும். அப்படி இருந்தா எனக்கு என்ன லாபம்? உங்களுக்கெல்லாம் வந்தா என்ன, எனக்கு என்ன வந்தா என்ன அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சிலரு. நான் ஏன் ஸ்ப்ரெட் பண்ணும் வை? அப்பதே நம்ம அது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணா கிருஷ்ணாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம கிருஷ்ணருக்கு ரொம்ப அருகாமையா எக்ஸலண்ட், இருக்கும். எக்ஸலண்ட். யாயுதம் பரமம் குயம் மத் பக்தேஷ் அபிதாஷேசி பக்திமயி பராம் குதா ஏ வைஷ்யசி அசம்சய, ரைட்? அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப வந்து உங்க மகன் வராங்க, உங்க மகன் வந்து ஒரு ஃப்ரெண்டை கூட்டிட்டு வராங்க. அந்த பையன் வந்து பையனோ பொண்ணோ யாரையும் கூட்டிட்டு வராங்க ஃப்ரெண்டு. அப்போ வந்து ரொம்ப நம்ம ஏன் நல்லா பாத்துக்கிறோம் அவங்கள. நம்ம பசங்களை கோசரம் பாத்துக்கிறோம், கரெக்டா? பசங்களோட ஃப்ரெண்டு ஏன் பாத்துக்கிறோம்? நம்மளுக்கும் கர்டசி இருக்கு, பட் ஈவன் அதர்வைஸ் நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதால. இப்போ சரி, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்ப நான் ஒரு ஃப்ரெண்டை கொண்டு வரேன், இல்ல நான் வரவே இல்லை. இப்ப பத்மா மாதாஜி வீட்டுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணிட்டு பத்மா மாதாஜி என்னோட ஃப்ரெண்ட் அங்க இருக்கா மாதாஜி, கொஞ்சம் அங்க போய் பிரசாதம் போடுங்க அப்படின்னா பத்மா மாதாஜி என்ன சொல்லுவாங்க? சாரி மாதாஜி எனக்கு தெரியாது, நான் போட மாட்டேன்னு வைங்களா? இல்ல மாதாஜி, ஐ ஓன்ட். போடுவோம் மாதாஜி. எதுக்கோசரம் போடுறாங்க? அவங்களுக்கு வந்து ஓகே நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. அதே மாதிரி கிருஷ்ணர் சொன்ன வார்த்தைய இப்போ அப்படி பண்ணா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, பட் அவங்க பண்ணுவாங்க. எதுக்கோசரம்னா ஓகே ராதிகா மாதாஜி தெரியும் எனக்கு, அவங்க சொல்லியிருக்காங்கன்றதால. அதே மாதிரி கிருஷ்ணரை பிடிக்கும் அப்படின்றோம். கிருஷ்ணரை சொல்லியிருக்காங்க அப்படின்ற வார்த்தையை நம்ம எத்தனை பேருக்கு சொல்லணும், ரைட்? ஏன்னா கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு, ஏதான் பரம யாயுதம் பரமம் குய்யம், இது ரொம்ப சீக்ரெட். மத் பக்தேஷ் அபிதாஷசி, என்னோட பக்தர்கள் அப்படி சொல்றவங்க வந்து ஃபியூச்சர்ல எனக்கு அவங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஐ எம் வெரி இம்ப்ரெஸ்ட் அப்படின்னு. சரி இப்போ பிடிக்குது, நாளைக்குன்னா இல்ல இல்ல நாளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா யா ஃபார் ஷுவர் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, இதுக்கு ஈக்குவலாவும் இதுக்கு மேலேயும் யாருமே இருக்க மாட்டாங்க ஃபியூச்சர்லயும். பவிஷ்யமே மா பிரியக அப்படின்னா பவிஷ்யத்துலயும் ஃபியூச்சர்லயும் ரொம்ப பிரிய அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ எவ்ரி ஒன் வில்லேஜ் டவுன்ல ஸ்ப்ரெட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் சைத்தன்யா கூட நம்ம இந்தியால தான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காரு. ஆனா அவர் சொன்னது வார்த்தையை ஃபாலோ பண்ண ஷீலா பிரபுபாத் வந்து உலகம் முழுக்கும் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து சண்டாலா அப்படின்றது வந்து டாக் ஈட்டர். மாதாஜி டாக் ஈட்டர் ஒண்டி தானா, சிக்கன் ஈட்டர் இல்லையானா? அது ஒரு பேருக்கு சொல்றாங்க, எல்லாருமே அந்த கேட்டகரியில தான் வராங்க.
அதாவது இந்த ரிலீஜனுக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, மாதாஜி கிறிஸ்டியனுக்கெல்லாம் நீங்க சொல்லி கொடுக்குறீங்க, முஸ்லீம் எல்லாம் உங்க குரூப்ல இருக்காங்க, கிருஷ்ணா எங்கேயாவது சொன்னாரா இவங்க தான் ஃபாலோ பண்ணோம், ஒன்லி ஸ்ட்ரிக்ட்லி ரெஸ்ட்ரிக்டட் டு ஹிந்து அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா? இல்ல மாதாஜி, எந்த இல்ல ஜாதியா மாதாஜி இருந்தாலும் சொல்லல. எக்ஸலண்ட். அப்படின்னு இல்ல சொல்லல. சோ எந்த ஜாதியா இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த சான்ஸ் நம்ம கொடுக்குறோம். அதனால தானம், ரைட், சேரிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இன்ஃபேக்ட் ரொம்ப கிளியரா வந்து பிரபு சொன்னார், நாமனிஷ்ட பிரபு. நம்ம டொனேஷன்ஸ் கேட்டுட்டு இருந்தோம் இல்லையா கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ எனக்கு இருந்த 5 ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்ச கான்டாக்ட் 5 பேர் முன்ன வந்தாங்க. அப்போ ஒருத்தங்க வந்து ஜெயின், நாட் ஜெயின் சாரி, ஒருத்தங்க வந்து சீக்கு, இன்னொருத்தங்க வந்து கிறிஸ்டியன். அப்போ நாமனிஷ்ட பிரபு சொன்னார் பிரச்சனையே இல்ல, தாராளமா யார் வேணா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் இன்னும் கிளாரிஃபை பண்ணாரு அவங்க கிட்ட. சோ எதுக்கு சொல்றேன்னா அப்படி பண்ற வேர்ட் தானம் வந்து அதான் சேரிட்டி, ரைட், ரொம்ப சிக்னிஃபிகண்ட். ஏன்னா இது வந்து கிருஷ்ணரோட என்ன சொல்றது, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றதே ஒரு சேரிட்டி. நம்ம எல்லாருமே சேரிட்டி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், ரைட். அப்போ மாதாஜி என்ன லெவல் 1 கிளாஸ்ல கேட்டாங்க, அப்ப வந்து நான் சாப்பாடு நான் கொடுக்க கூடாதா? கண்டிப்பா கொடுக்கணும், கொடுக்க கூடாதுன்னு நான் எங்க சொன்னேன்? ஆனா நான் கொடுக்க கூடாதான்னு நான் கொடுக்குறேன்றதை விடுங்க. என்னால கிருஷ்ணர் கொடுக்குறாரு, கிருஷ்ணர் மூலமா நான் வந்து நிமித்த மாத்திரம் ஆறேன், ரைட். அப்ப நான் தான் பசங்களை வளர்க்கணும் இல்ல, பசங்களை நான் தான் வளர்க்கணும்ன்ற டியூட்டியே கிருஷ்ணர் எனக்கு கொடுத்திருக்காரு. ஐ எம் டூயிங் திஸ் பிகாஸ் கிருஷ்ணா இஸ் கிவன் மீ திஸ் டியூட்டி. டிஃபரன்ஸ் இருக்கா? அதே தான் பண்றேன். நான் வந்து கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க இல்ல, கரெக்ட். கிருஷ்ணர் எனக்கு அந்த பாக்கியம் கொடுத்துருக்காங்க. இப்ப நாளைக்கே எடுத்துக்கோங்க, நான் வரேன், பத்மா மாதாஜி பிரேமா மாதாஜி 2 பேர் இருக்காங்க, நான் பத்மா மாதாஜி நீங்க சமைச்சாதான் நான் சாப்பிடுவேன்னு சொன்னா பத்மா மாதாஜி நான் சமைச்சாதான் சாப்பிடுறேன் அப்படின்னா அகங்காரம். எனக்கு வந்து கிருஷ்ணர் வந்து அந்த பாக்கியம் கொடுத்துருக்காங்க சமைச்சு ஒருத்தர் ஒரு டிவோட்டிக்கு போடுறதுக்கு, எனக்கு எக்ஸ்க்ளூசிவா அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அதுவும் அகங்காரம். ஆனா அது டவுட்டேல் வித் கிருஷ்ணா. உங்களுக்கு புரியுதுங்களா? புரியுது. அந்த புத்தியை நம்மளுக்கு புரியுது. கொடுத்தா ரொம்ப தேங்க்ஸ் பகவானுக்கு. பகவானுக்கு அந்த சேவை அப்படின்ற பாவத்துல நம்ம பண்ணணும். பாவமே பண்ணவே கூடாது, ஓடி போனோம் நாங்க சொல்லவே இல்லை, பண்ணணும். எத் கரோஷி தர்ஷனாசி எத் ஜுஹோசி ததாசி எத் தபசேஸ்ய கவுந்தேயா தத் குருஷ்வ மதர்ப்பணம், கிரேட் அப்படின்னு பிரேமா மாதாஜி சொன்னாங்க. அதை ஃபாலோவும் பண்ணியிருக்காங்க. அவங்க கிளாஸ் எடுக்கச்சே நான் பார்த்திருக்கேன். எந்த நல்லது நடந்தாலும் அது நான் அந்த ஆண்டவனுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் she will start the session. சோ எது கெட்டது இருந்தாலும் என்ன வந்து சேரட்டும் அப்படின்னு. நான் ரொம்ப சேஃப், கெட்டதோ நல்லதோ கிருஷ்ணா ஆல் யூ ப்ளீஸ் டேக். நம்மளுக்கு பயம், ஏன்னா கிளாஸ் டெய்லி எடுக்கிறேன்னா எத்தனை தப்பு சொல்றேனோ, எத்தனை தப்பா புரிஞ்சுக்கிறேனோ, தப்பா புரிஞ்சிக்க முடியாது, ஏன்னா அது வந்து டிசைபிள் சக்சஷன். கெட்டது வந்து எதுக்கு கிருஷ்ணா யூ டேக் போத் அப்படின்னு சொல்லி டாடா பை பைன் கிருஷ்ணருக்கு எல்லாம் சைட்ல தள்ளி விட்டுறது. சோ அதனால வந்து எதுக்கு சொல்றேன்னா, யாரா இருந்தாலும் ப்ரொஃபஷனல் ரிசைட்டரா இருந்தா என்ன டிஃபரன்ஸ்னா அந்த பியூரிட்டி வராது. இப்ப வந்து நீங்க எல்லாம் கேட்பீங்க, மாதாஜி நீங்க பியூரா அப்படின்னு. இல்ல, ஆனா சொல்ற கண்டென்ட் பியூர். அப்போ மாதாஜி அப்போ நீங்க ப்ரொஃபஷனல் ரிசைட்டர் இல்லையா அப்படின்னா, இல்ல நான் ப்ரொஃபஷனல் ரிசைட்டர் இல்லை. ஏன்னா ப்ரொஃபஷனல் ரிசைட்டர்னா நான் பணம் வாங்கிட்டு பண்ணணும் அப்படின்னு. பட் 2 கேள்வி கரெக்ட் ஆன்சர் சொல்லணும். டிஃபரன்ஸ் என்னன்னா, நிறைய தடவை வந்து அதாவது நான் சொல்ற பிகினிங் இப்ப வந்து ஹேபிட் ஆயிடுச்சு. பட் ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த ஆனியன் கார்லிக் விடுறதோ, காஃபி எப்பவுமே சாப்பிட்டது இல்லை, பட் டீ விடுறதோ பண்ண மெயின் ரீசன் வந்து என்னன்னா, நம்ம எப்படி இருந்தாலும் பியூர் இல்லை, பட் அட்லீஸ்ட் வர்றவங்க எவ்வளோ பேர் பியூர், ரைட்டுங்க, அவங்கள வந்து கனெக்ட் பண்ணும் கிருஷ்ணானா நம்மளோட வேர்ட் பியூரா இருக்கணும்னா, அப்போ நான் என்ன பண்ண முடியும்? சி, ஓவர் நைட் நான் பியூர் ஆக முடியுமா? முடியாது. நான் ஓவர் நைட் பிராமர் குழல்ல போய் பிறக்க முடியுமா? முடியாது. ஓவர் நைட் நான் இனிஷியேஷன் எடுக்க முடியுமா? அதுவும் முடியாது, ரைட். இதெல்லாம் வந்து ஒரு என் கையில இல்ல. சோ நான் என்ன பண்ண முடியும்? என் கையில இருக்குது ஓகே ஆனியன் கார்லிக் விடுறது, இது ஒண்டிதான் என் கையில இருக்கு, ரைட். நான் அது ஒண்டிதான் பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறமா பாத்தீங்கன்னா நிறைய அதுக்கு தகுந்த மாதிரி வந்துச்சு. நாமனிஷ்ட பிரபு இன்சிஸ்ட் பண்ணி இனிஷியேஷன் எடுக்கணும். அங்க வந்து சன்னியாசி பிரபுக்கு ஃபோன் பண்ணி டோஸ் விட்டாங்க. என்ன மாதாஜி உங்களுக்கு டைம்? எல்லாரும் முடிச்சிட்டோம், எக்ஸாக்ட்லி 5 நாள் இருக்கு. கரெக்டா உஷா மாதாஜி நான் வரேன் மாதாஜி, வீடு செக் பண்ணுவோம் இல்ல, அப்போ அவங்க வரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்தது. எல்லாமே கடகடன்னு நடந்துச்சு, ரைட். எல்லாம் அவ்வளோ கரெக்டா, ரைட். பிரபு இன்னும் கூட எனக்கு ஞாபகம் இருக்கு, உன்னோட ஜிகிரி தோஸ்த் ஆர்னிஷ் மேம் பக்கத்துல உட்கார வச்சு முடிங்க அவளை, கொஞ்சம் டைம் கொடுத்தா கூட அவங்க வந்து திடீர்னு பரவாயில்ல பிரபு. நான் சொன்னேன் நோ ப்ராப்ளம் பிரபு, யூ கேன் டேக் யுவர் ஓன் டைம், தெர் இஸ் நோ டைம் அப்படின்னாரு அவர். இன்னும் கூட நான் ஞாபகம் வச்சு, தெர் இஸ் நோ டைம், நோபடி கேன் டேக் தர் ஓன் டைம், நம்மளுக்கு டைம் இல்லை, வி ஹேவ் டு டூ இட் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அதனால எதுக்கு சொல்றேன்னா, நம்ம எல்லா செய்யணும் செய்யணும். நிறைய பேருக்கு டவுட் இந்த கிளாஸ்ல வராது, செய்யலாமா வேணாமான்ற டவுட்டே வேணாம், கண்டிப்பா செய்யணும். பட் எல்லாமே கிருஷ்ணருக்கு சமர்ப்பணை செஞ்சுட்டு செய்யணும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். நித்யானந்தா ஆக்ஞாதிலா யாத்தா கௌட தேசா ஆனர்கானா பிரேம பக்தி கர்த்தா பிரகாஷா கபாஷே. ஹரே கிருஷ்ணா. ஹரே புஷ்ப கிருஷ்ணா, மாதாஜி ஹரே யார் கிருஷ்ணா படிக்கணும்னு சொல்லவே மாதாஜி, இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆ, ஆ. மாதாஜி நான் ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல கூப்பிடுறேன், நீங்க எல்லாம் ரெடியா இருந்துக்கங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆ. சித்ரா கிருஷ்ணா மாதாஜி வாசிப்பாங்க ஃபர்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஏதாவது ரெண்டு சரியா ரெண்டு நேம் மாதாஜி? சொல்லுங்க, அவங்க இல்லைன்னா இன்னொருத்தங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சித்ரா கிருஷ்ணா மாதாஜி, அடுத்து சித்ரா லேகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல நெக்ஸ்ட் சொல்லலாம். ஜெயந்தி மாதாஜி. हरे कृष्ण माता जी। नित्यानंद जातीला जागा गौरड देशे अनर्काल प्रेम भक्ति हरिக பிரகாசே ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபுவுக்கு கட்டளையிட்டார். வங்காளத்திற்கு சென்று எந்தவித பாகுபாடுமின்றி கிருஷ்ண பக்தியினை வெளிப்படுத்துங்கள். பொருளுரை: பக்தி தொண்டினை எல்லா வங்காளர்களுக்கும் வழங்கும்படி நித்யானந்த பிரபுவுக்கு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கட்டளையிட்டார். பகவத்கீதையில் 9.32 பகவான் கூறுகிறார், மாம்ஹி பார்த்தா வியாபாஸ்ரித்ய ஏ அபி ஷுபாபயோனயக ஸ்ரீயோ வைசஸ்ததா சூத்ரா தேபியாந்தி பராம் கதீம். பிதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். கிருஷ்ண உணர்வை ஏற்று ஒழுக்க நெறிகளை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்ல இயலும். நமது அனுபாஷ்ய உரையில் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் எழுதுகிறார், பிரகிருதா சகஜியாக்கள் என்று அறியப்படும் பெயரளவு பக்த நித்யானந்த பிரபுவை சாதாரண மனிதனாக நினைக்கின்றனர். திருமணம் பக்தர்கள் நித்யானந்த பிரபுவை சாதாரண மனிதர்களாக நினைக்கின்றனர். திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்காக நித்யானந்த பிரபுவை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஒரிசாவிலிருந்து வங்காளத்திற்கு திரும்பும்படி கட்டளையிட்டதாக அவர்கள் பிரச்சாரம் செய்துள்ளனர். இது நிச்சயமாக நித்யானந்த பிரபுவுக்கும் எதிரான மாபெரும் அபராதமாகும். மாதாஜி, இது பெருசா இருக்குது, யாராவது படிக்கிறாங்களா? நானே வெரி நைஸ். படிக்கிறேன். வேற யாராவது டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இப்போ வந்து நித்யானந்தா பிரபுவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே கூடாது எப்பவுமே. ஏன்னா நித்யானந்தா பிரபு பலராம்னு ஏன் மாதாஜி யாராவது பண்ணுவாங்களான்னா பலராமையே அண்டர் எஸ்டிமேட் தான் பண்றாங்க. ஓகே, நான் நியாயமா பார்த்தா என்னையும் இன்க்ளூட் பண்றேன். ஏன்னா பலராம வந்து நான் கும்பிட்டதே இல்லை சின்னப்பத்துல இருந்து, கிருஷ்ணர் தான், ரைட்? அவர் வந்து கண்ணு கூட போகாது அவர் மேல எங்கேயாவது இருந்தா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பார்த்த சாரதி கோயில்ல பலராம் இருக்காரா இல்லையா? இருக்காங்கன்னு நீதான் அதை சொல்லியிருக்கேன். நீங்க சொன்னீங்க. ஞாபகம் வச்சிருந்தா சந்தோஷம். பலராம் தான் இருக்காரு. அப்பனா பார்த்தசாரதி கோயில் 2000 வருடங்களுக்கு முன்னாடி கிருஷ்ணர் இங்க, ருக்மிணிமா இங்க, லெஃப்ட்ல பலராமர் இருக்காரு. சோ அப்பமே இருக்கு. ஆனா என்ன, நம்ம கோயில் வந்து எக்ஸிபிஷன் மாதிரி போறோம் எல்லாருமே. போறதால யாருன்னு கூட பாக்குறது இல்ல. அதுதான் நம்ம பண்ற பெரிய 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 விஷயம், ரைட்? சோ இதை விட இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப ரீசெண்டா எனக்கு தெரிய வந்துட்டு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். வெங்கடேஷ பெருமாள்னு சொல்றோம் இல்லையா, அவரோட ஒட்டியானத்துல ஒரு பாம்பு இருக்கும், பாத்திருக்கீங்களா? அந்த இடுப்புல இருக்கும் மாதாஜி. எக்ஸலண்ட். அதான் இடுப்புல இருக்கிற அந்த அந்த பாம்பும் அனந்த சேஷர் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஒருத்தர் சொன்னார், அந்த பூஜாரி, அந்த கோயில் பூஜாரி. ஓகே, சோ ஏன் சொல்றேன்னா நம்ம வந்து தெரியாம பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, தெரியாம கும்பிட்டா பரவாயில்ல, ஆனா கும்பிடுறதே தெரியாம பண்ணக்கூடாது. அதுதான் நான் சொல்றேன். நம்ம வந்து ஆக்சிடென்ட்லாம் கும்பிட்டுலாம், கோயில் போயிட்டு இருக்கச்சே பிளான் இல்ல கோயில் போனோன்றது ஆக்சிடென்ட். ஆனா உள்ள போயிட்டோம் அது யாருன்னு தெரியாம நம்ம பண்ணோம்னா அது அபராதம் நான் சொல்ல மாட்டேன். நம்மளோட எஃபர்ட்ஸ் வந்து வேஸ்ட் ஆயிடும், ரைட்? என்ன பண்றோம்னு தெரியாம பண்றது எப்படி இருந்தாலும் வரும், பட் அந்த கிரெடிட் தெரிஞ்சு பண்ணணும். சோ இங்க மாமி பார்த்தா விபஷி யோபி யோனி ஷூ பாப யோனிய ஸ்ரீயோ வைஷ்யோ ததா சூத்ரா தேபியாந்தி பராங்கத்தியம். யாரா இருந்தாலும் அந்த ரைட் இருக்கு. இப்ப தான் பார்த்தோம் சண்டாலா அதெல்லாம் எதுவுமே இல்லாம. ஆனா நித்யானந்தா பிரபு வந்து கல்யாணம் பண்ணிட்டு பசங்களுக்கு கோசரம் ஃபேமிலி எக்ஸ்டெண்ட் பண்ணணும்ன்ற ஐடியால எல்லாம் இல்ல. அவர் வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு 2 வேளை அவர் சொல்லி கொடுக்குறாரு. சைத்தன்யா மகாபிரபு, நித்யானந்தா பிரபு. சன்னியாசி கோலத்திலையும் பக்தி பண்ணலான்றதுக்கு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிரகஸ்தாவை அப்ரோச் பண்ணலான்றது நித்யானந்தா பிரபுவும் கொடுக்குறாங்க. இன்னைக்கு மங்கள மாதாஜி செஷன்ல கிளியரா சொன்னாங்க. நாரதர் வந்து அவர் வந்து மூளை இல்லாம பண்ணல, வியாசர் தெரியாம பாகவதம் எழுதல. அவங்க எல்லாருமே வெரி அட்வான்ஸ்ட். ஆனா ஏன்னா நம்மளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த 2 பிரதர்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, சோ இவங்க 2 பேருமே வந்து ஈவன் இங்க பூலோகத்துல பிரதர்ஸா இல்லாட்டா கூட பிரதர் என்ற வடிவத்துலதான் எல்லாரும் பாக்குறாங்க. அப்படி இருக்கச்சே 2 டிஃப்ரெண்ட் வியூஸை எக்ஸிபிட் பண்றதுதான் அவங்க பண்ணாங்க அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து அப்படி இல்லாதவங்க நித்யானந்தாவை பண்றாயும் பஷந்தி அப்படின்னு. நிறைய பேர் வந்து நான் வந்து கோயில் போனானா எனக்கு சாஸ்திரம் மேல நம்பிக்கை இல்லைன்றாங்க. அவங்களும் பஷ்யந்தி. நேற்று எங்க அம்மா கிட்ட சொன்னா அதெல்லாம் இல்லையா, அவங்க பக்தி தானே இல்ல,
ஹவு யூ கேன் டெல் பக்தி? பக்தின்றது தலையில வந்து விபூதியோ குங்குமமோ பட்டையோ நாமமோ போடுறது இல்ல பக்தி. பக்தின்றது வந்து உங்களை பார்த்தா மத்தவங்களுக்கு அந்த பக்தி வரும், ஆனா நம்மளுக்கு அந்த பக்தி இருக்கா அப்படின்னா, நம்மளுக்கு பக்தி இருக்கணும்னா அது சாஸ்திரத் மேல இருந்தா அதுக்கு பேர் என்ன? இஃப் ஐ பிலீவ் இன் சாஸ்திரா அதுக்கு பேரு ஹரே கிருஷ்ணா. இருக்கீங்களா? ஸ்ரத்தா. ரைட். கேள்வி மாத்தி கேட்டா எக்ஸாம்ல தெரியாத மாதிரி தெரியுது. இப்ப பாரு, ஸ்ரத்தானா என்னன்னா சாஸ்திரத்துல. அப்ப சாஸ்திரம் மேல நம்பிக்கை இருந்தா அதுக்கு பேர் தான் ஸ்ரத்தான்றதும் ரிவர்ஸ்ல வரணும். ஆமா ஆமா ஹரே கிருஷ்ணா. சரி, நெக்ஸ்ட் யார் படிக்கணும்? நான் படிக்கிறேன் மாதாஜி. புஷ்பா அதற்கு மாதாஜி டிசைட் பண்ணுவாங்க. ஜானகிராமன் பிரபு ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல சொல்றேன் பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே அத்தகு கிருஷ்ணா. அபராதம் பாஷண்ட புத்தி அல்லது நாஸ்திகளின் எண்ணம் என்று கூறப்படுகிறது. அபராதிகள் நித்யானந்த பிரபுவை தங்களில் ஒருவராக ஒரு சாதாரண மனிதராக கருதுகின்றனர். நித்யானந்த பிரபு விஷ்ணு தத்துவத்தை சார்ந்தவர் என்பதை அவர்கள் அறிவதில்லை. நித்யானந்த பிரபுவை சாதாரண மனிதராக நினைத்தல் குணாத்மவாதி எனப்படும் மன அனுமானிகளின் பணியாகும். இவர்கள் 3 பௌதிக தாதுக்களால் உருவான ஜட உடல் என்னும் பையினை தங்களது உண்மை அடையாளமாக ஏற்கின்றனர். குணோபேத்ரி தாதுகே. இவர்கள் நித்யானந்த பிரபுவின் திருமேனியையும் புலனுணர்ச்சிக்குரிய ஒரு சாதாரண பௌதிக உடலாக நினைக்கின்றனர். இது போன்று நினைப்பவர்கள் நரகத்தின் மிகவும் இருண்ட பிரதேசத்துக்குள் செல்வதற்கு உகந்தவர்கள். பணம் மற்றும் பெண்களின் பின்னால் அலைபவர்களும் சுயநலம் கொண்டு வியாபார மனப்பான்மையுடன் இருப்பவர்களுமான அவர்களால் விளைநிலம் போன்று தங்களது மூளையில் இது போன்ற பல விஷயங்களை நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். அவ்வாறு கண்டுபிடித்து அங்கீகாரம் பெற்ற சாஸ்திரங்களுக்கு எதிராக அவர்கள் பேசுகின்றனர். அறியாத அப்பாவி மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கும் தொழில்களிலும் அவர்கள் ஈடுபடுகின்றனர். தங்கள் வியாபாரத்திற்கு ஆதாயம் திரட்டுவதற்காக இவர்கள் அபராதமான கருத்துக்களை முன்வைப்பதற்கு முயல்கின்றனர். உண்மையில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் விரிவாகிய நித்யானந்த பிரபு மிக மிக வள்ளல் தன்மை கொண்ட அவதாரமாவார். யாரும் அவரை சாதாரண உயிர் வாழியாக கருதக்கூடாது. வம்சத்தினை அதிகரிக்க பிரம்மாவினால் கட்டளைப்பட்ட பிரஜாபதிகளை போன்ற ஒருவராக அவரை கருதக்கூடாது. நித்யானந்த பிரபுவை புலனுணர்ச்சிக்கான கருவியாக கருதக்கூடாது. பிரச்சாரம் செய்வதை தொழிலாக கொண்டுள்ள பெயரளவு பக்தர்கள் அது போன்ற கருத்தினை ஆதரிக்கின்றனர். ஆனால் அது போன்ற கருத்துக்கள் எந்த ஓர் அங்கீகாரம் பெற்ற சாஸ்திரத்திலும் காணப்படுவதில்லை. உண்மையில் சகஜியாக்களும் கிருஷ்ண பக்தியை தொழில் ரீதியாக விநியோகம் செய்யும் இதர நபர்களாலும் முன்வைக்கப்படும் இத்தகைய கருத்துக்களுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஹரே கிருஷ்ண மதை வாழ்கிறோம். வெரி போல், வெரி நைஸ். ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி முட்டாத்தனமா நித்யானந்தா பிரபுவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணா அவங்க நரக்கத்துக்கு போவாங்க. நித்யானந்தா பிரபு என்ன தத்துவம்? இல்ல, அது சைத்தன்யா மகாபிரபு. நித்யானந்தா பிரபு என்ன தத்துவம்? விஷ்ணு தத்துவம் மாதாஜி. ஹரி போல், வெரி நைஸ். விஷ்ணு தத்துவம், ரைட். சோ அவர் வந்து விஷ்ணு தத்துவம், அதனால அவர் வந்து நார்மல் பிரஜாபதிகள் அந்த மாதிரி ஒரு தேவர்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. அவர் வந்து கிருஷ்ணரோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் அப்படின்றத நினைச்சுக்கணும் அப்படின்றதா சொல்றாங்க. ஸோ நம்ம இதோட இந்த செஷன் விடிக்கலாம். அடுத்த நிறைய பேருக்கு சான்ஸ் கிடைக்கலன்னு நீங்க ஃபீல் பண்ண வேணாம். புஷ்பா மாதாஜி அப்படியே தானிஷ்ரீ மேம் கிளாஸ்ல கண்டினியூ பண்ணி அதே ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எல்லாருக்குமே அந்த அவங்க ஃபாலோ பண்ற ப்ராசஸ் கண்டினியூ ஆகும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே Thank you கிருஷ்ணா so much. மாதாஜி. மாதாஜி புக் வச்சிருக்கவங்க தயவு செய்து எடுத்து வச்சுக்கோங்க. ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல கூப்பிடுவேன். கை ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கை உயர்த்தினாலும் ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. நான் அதை வச்சு கூப்பிடுறேன். ஹரே ஓகே, கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த ஸ்லோகம் ஏதாவது கேட்கணுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய ஏவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஒரு நீங்க உங்களுடைய ஃபேவரேட் ஸ்லோகா இது ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்குல்ல மாதாஜி, மல்லானாம்னு சொல்லுவாங்க. அந்த இது அது எந்த 10வது